உலகெங்கிலும் வாழும் தமிழ் நெஞ்சங்களுக்கு என் அன்பான வணக்கம். இது கவின்ஸ் கிச்சன். கவின்ஸ் கிச்சனில் இன்றைக்கி நம்ம வெஜ் பிரியாணி ரெசிபி தான் பார்க்க போகிறோம். இந்த வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணி சேவ் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் எடுக்கிற வீடியோ உடனுக்குடன் உங்களுக்கு வந்து சேரும். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ வெஜ் பிரியாணிக்கு செய்ய தேவையான பொருட்கள் பார்த்துடலாம். நான் வந்து சீரக சம்பா அரிசியில் இன்றைக்கி செய்ய போகிறேன். அதுக்காக 2 கப் அளவுக்கு சீரக சம்பா அரிசி எடுத்திருக்கேன். ஸோ உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அது மாதிரி நீங்கள் போட்டுக்கலாம். இந்த சீரக சம்பா அரிசியை நல்லா சுத்தம் செஞ்சு அலசி எடுத்ததுக்கப்புறமா ஒரு 20 நிமிஷம் இதை நல்லா தண்ணி ஊற்றி ஊற வச்சிடலாம். இது ஒரு ஓரமாக இருக்கட்டும். அடுத்ததாக தேவையான காய்கறிகள் பார்த்துடலாம். ஸோ உங்களுக்கு தேவையான காய்கறிகள் எது வேணாலும் நீங்கள் வந்து சேர்த்துக்கலாம். நான் வந்து கேரட் பீன்ஸ் மட்டும் தான் இங்கே எடுத்திருக்கேன். இப்போது நீளமாக கட் பண்ண வெங்காயம் இங்கே 2 பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் 4 பச்சை மிளகாய் உங்களுக்கு தேவைக்கு ஏற்ற மாதிரி உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் போட்டுக்கலாம். 2 சின்ன தக்காளி பழம் கட் பண்ணி வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் கேரட்டை இந்த மாதிரி நீளமாக இந்த மாதிரி ஷேப்பில் கட் பண்ணி வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் பீன்ஸ். இப்போ வந்து மீல் மேக்கர் வந்து நான் சுடுதண்ணியில் ஊற வச்சு அதை வந்து 2 பீஸாக இந்த மாதிரி சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் ஒரு கைப்பிடி அளவுக்கு புதினா மல்லி இதை எடுத்து வச்சுருக்கேன். இப்போ வந்து நம்ம மசாலாலாம் பார்த்துடலாம். 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு விழுது அரைச்சி ரெடி பண்ணி வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் சோம்புத்தூள், கரம் மசாலா தூள், மல்லித்தூள், கொஞ்சமாக வந்து காஷ்மீர் மிளகாய் தூள், அதுக்கப்புறம் தாளிக்கிறதுக்காக பட்டை, கிராம்பு, பிரிஞ்சி இலை, அன்னாச்சி மொக்கு இதெல்லாம் இங்கே ரெடியாக வச்சுருக்கேன். இது கூட 1 கிளாஸ் அளவுக்கு தயிர் எடுத்துக்கோங்க. தேவையான அளவுக்கு உப்பு, தேவையான அளவுக்கு எண்ணெய். இதோட முக்கியமான ஒரு பொருள் என்னென்னு பார்த்தீங்கன்னா தேங்காய் பால். இந்த தேங்காய் பால் சேர்த்து தான் இந்த பிரியாணி நம்ம செய்ய போகிறோம். ஸோ ரொம்ப சுவையை தரக்கூடியது இந்த பிரியாணிக்கு இந்த தேங்காய் பால் தான். நல்லா கெட்டியான தேங்காய் பாலை 2 கப் அளவுக்கு நான் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். அடுப்பை பற்ற வச்சு இந்த மாதிரி ஒரு குக்கரை வச்சுக்கலாம். இதில் 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கலாம். இதில் 1 டீஸ்பூன் அளவுக்கு நெய் கலந்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. எண்ணெய் நல்லா காஞ்சதும் பட்டை, கிராம்பு, பிரிஞ்சி இலை, அன்னாச்சி மொக்கு எல்லாத்தையும் சேர்த்துட்டு ஏலக்காய் இது கூட சேர்த்து போட்டுக்கலாம். கூடவே சோம்புத்தூள் அதையும் வந்து இதோட சேர்த்துக்கலாம். ஸோ சோம்புத்தூள் சேர்த்து நீங்கள் செய்யும்போது நல்ல ஒரு ஃப்ளேவர் கிடைக்கும். இப்போ வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். வெங்காயம் நல்லா பொன்னிறமாகிற வரைக்கும் நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இது கூட பச்சை மிளகாவை இப்போ நம்ம சேர்த்துக்கலாம். உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் சேர்த்துக்கலாம். இப்போது கேரட், பீன்ஸ் இது 2த்தையுமே சேர்த்துக்கலாம். உங்கள்கிட்ட வந்து எந்தெந்த காய்கறிகள் இருக்கோ உங்கள் விருப்பத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் சேர்த்துக்கலாம். காலிஃப்ளவர், அதுக்கப்புறம் உருளைக்கிழங்கு, பச்சை பட்டாணி இந்த மாதிரி எது வேணாலும் சேர்த்துக்கலாம். இப்போ வந்து நான் புதினா, கொத்தமல்லி தழை அதையும் சேர்த்து ஒன்றா போட்டு நல்லா வதக்கி எடுத்துக்கிறேன். ஸோ லாக்டவுன் பீரியடுங்கிறதுனால எனக்கு வந்து இந்த 2 காய்கறிகள் மட்டும் தான் கிடச்சிது. ஸோ அடுத்ததாக வந்து தக்காளி பழம் அதையும் ஒன்றா சேர்த்துக்கலாம். கடைசியாக மீல் மேக்கர் இது எல்லாத்தையும் சேர்த்துக்கலாம். ஸோ சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ இது நல்லா வந்து வதங்கிருச்சு. இப்போது இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு இதோட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இஞ்சி பூண்டுடைய பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. ஸோ இந்த மாதிரி நல்லா வதங்கினதுக்கப்புறமா இப்போ நம்ம மசாலாவை வந்து சேர்த்துடலாம். ஸோ 1 டீஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள், 1 டீஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா தூள், 1 டீஸ்பூன் அளவுக்கு காஷ்மீரி மிளகாய் தூள். ஸோ இதை 3த்தையும் சேர்த்தாச்சு. சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போது நம்ம போட்ட இந்த மசாலா தூளுடைய பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கி விட்டாச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம தேங்காய் பாலை இதோட சேர்த்துக்கலாம். நான் வந்து 1 கப் அளவுக்கு தேங்காய் பால் வந்து சேர்த்துக்க போகிறேன். தேங்காய் பால் ஊற்றி செய்கிறதுனால இந்த பிரியாணி ரொம்ப சுவையாக இருக்குங்க. வெஜிடபிள் பிரியாணி பிடிக்காதவங்க கூட ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. இப்போ இதில் இன்னொரு 1/2 கப் அளவுக்கு நம்ம ஊற்றிக்கலாம். ஸோ நம்ம வந்து 2 கிளாஸ் அளவுக்கு எடுத்துருக்கோம். அதனால் 3 கிளாஸ் அளவுக்கு நீங்கள் தண்ணீர் சேர்த்தாலே போதுமானது. இப்போது எடுத்து வச்சுருக்கக்கூடிய தயிரை சேர்த்துக்கலாம். எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துடலாம். இப்போது உப்பு போட்டதுக்கப்புறம் எல்லாத்தையும் கலந்து விட்டுருங்க. இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்கக்கூடிய அரிசியை வந்து இதோட சேர்த்துக்கலாம். ஸோ அரிசியும் சேர்த்தாச்சு. இப்போ 1 கப் அளவுக்கு இதில் நம்ம தண்ணீர் சேர்த்துக்கலாம். அவ்வளோதான். இப்போ இது ஒரு மூடி போட்டு மூடி நல்ல ஒரு 2 விசில் வர வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணலாம். ஸோ 2 விசில் வச்சாலே போதுமானது. ஸோ இப்போ விசில் அடங்கிடுச்சு. இப்போ இதை ஓப்பன் பண்ணி பார்க்கலாம் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ சூப்பராக நம்மளுடைய பிரியாணி அழகாக வெந்து வந்திருக்குங்க. ஸோ கடைசியாக மேலே கார்னிஷ் பண்ணுறதுக்கு கொஞ்சமாக நான் புதினா தழை போட்டுக்கிறேன். கூடவே ஒரு 1/2 டீஸ்பூன் அளவுக்கு நெய் விட்டுருக்கேன். ஸோ ரொம்ப கமகமான ஒரு வாசனை இருக்கும். நார்மலாக சீரக சம்பாவில் ஒரு நல்ல ஒரு ஃப்ளேவர் இருக்கும். ஸோ அதோடு இந்த நெய்யோடு சேர்த்து சாப்பிடும்போது ரொம்ப சூப்பராக இருக்கும். பாருங்கள் பிரியாணி ரொம்ப பொலன்னு ரொம்ப சூப்பராக வந்திருக்கு. ஸோ அவ்வளோதான். இப்போ இதை ஒரு பிளேட்டில் மாற்றிட்டு நான் காமிக்கிறேன்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாருங்கள் நம்முடைய அருமையான சீரக சம்பா வெஜ் பிரியாணி ரொம்ப சிம்பிளான மெத்தடில் சூப்பராக, அதுவும் தேங்காய் பால் சேர்த்து செஞ்சுருக்கோம். ரொம்ப சுவையாக இருக்கும். கண்டிப்பாக இந்த மெத்தடை ஃபாலோ பண்ணி நீங்களும் செஞ்சு பாருங்கள், உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்குன்னு நான் நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா மறக்காமல் இதை பற்றின கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். முக்கியமாக எல்லோருமே ரொம்ப சேஃபாக இருங்க. ஸ்டே ஹோம், ஸ்டே சேஃப். ஸோ இந்த வீடியோ இதோட முடிச்சுக்கிறேன். மீண்டும் நம்ம இன்னொரு ரெசிபி வீடியோவில் சந்திக்கலாம். அது வரைக்கும் நன்றி.